அடி சுகம் நல்ல புல்ல ஐய சொல்ல வேலை இல்ல மேகெல்ல நேனே மெல்ல உலவாய் பெலி கட்டுமல்ல மாட்டுத்தியன்னை பாப்பொல்ல காதல் சொல்லுங்க மட்ட கொஞ்சம் கொஞ்சம் தமிழ தங்கி இங்கே வாருங்க அது வத்வல பட்டர்காப்பு இரி வட்டன பெலுந்தாப்பு இரி மால்விய கெல்ல குரு குரு ஸ்கூட்டர் பெதன்னாப்பு මුළු සක්වල කලම්පාපු වැරදි තිබ්බ ඇගෙත් සුළු සුළු හෙලිකොප්ටරේ අරන්නාපු වයිෆ කියලා නමක් දාපු කෙල්ල උනොත් ඔයා නම් මරු ඔය අති